ஹாய் ஹலோ மக்களே, நான் இப்போ எங்கே வந்துக்கிறேன்னா இங்கே சேப்பாக்கம் சிஎன்கே ரோடு சந்திப்பில் இருக்கிற இந்த கடைக்கு வந்துக்கிறேன். ரமலான் மாதம், அதனால் இங்கே இஃப்தார் ஸ்நாக்ஸு அதெல்லாம் ட்ரை பண்ணலான்னு வந்துக்கிறேன். இது என்னதுங்க? அது சிக்கன் கட்லெட். சிக்கன் கட்லெட். இது சிக்கன் ரோல். சிக்கன் ரோலு. இது சிக்கன் நகெட்ஸ். சிக்கன் நகெட்ஸ். சிக்கன் நகெட். இது சீஸ் பால். அது சீஸ் பால். சமோசா. ஸ்மைலி. ஸ்மைலி. ஓகே. சமோசா. மட்டன் சம்சாவா சாதா சம்சா? சாதா சம்சா. இது பன்னீர் சம்சா. சாதா சம்சா, பன்னீர் சம்சா எல்லாம் இருக்குது. சிஎன்கே ரோடு ஜங்ஷன் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இங்கே சிஎன்கே ரோட்டில் க்ரீன் பேலஸ்ன்னு டீ கடை ஒன்று இருக்குது. என்னென்னப்பா இது? இது என்னதுப்பா? இது உருளைக்கிழங்கு பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி, மெதுவடை, ஆனியன் சமோசா, ஆனியன் சமோசா, பஜ்ஜி, பிரெட் பஜ்ஜி. க்ரீன் பேலஸ் ஹோட்டலுக்கிட்ட வந்தீங்கன்னா இங்கே ஈவினிங் இஃப்தார் நோம்பு திறக்கிறது இதெல்லாம் இருக்குது. வந்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ட்ரை பண்ணலாம். அது என்னதுப்பா போடுறாரு தலைவர்? பஜ்ஜி. பஜ்ஜி. நான் வாழைக்காய் பஜ்ஜியா? வாழைக்காய் பஜ்ஜி. நீங்கள் வந்தீங்கன்னா நிறையா ஸ்ட்ரீட் ஃபுட் ட்ரை பண்ணலாம். இங்கே சேப்பாக்கத்தில் இந்த சிஎன்கே ரோட்டில் ஏற்கனவே அங்கே ஒரு கடை காமிச்சிருக்கேன், தள்ளுவண்டி கடை, சமோசா இதெல்லாம். இப்போ இங்கே வந்து பஜ்ஜி, ஆனியன் பஜ்ஜி, சமோசா. இது என்ன ஆனியன் பஜ்ஜி தானே? ஆனியன் பஜ்ஜி இருக்குது, பிரெட் பஜ்ஜி இருக்குது, வாழைக்காய் பஜ்ஜி இருக்குது, எல்லாம் இருக்குது. நோன்பு தரகிற டைமு நீங்கள் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள் இந்த பக்கம். இதுனா மட்டனா? என்ன சம்சா அதில்? இது என்ன சம்சா? சாதா சம்சா. இது சிக்கன் சம்சா. 140. இது எல்லாமே சிக்கனா? சிக்கன் சம்சா. பட்டை. அதில் கட்லெட்டா? கட்லெட் அதில்? இது கட்லெட் சிக்கன் கட்லெட்டு. இதெல்லாம் வெஜ்ஜு, இதெல்லாம் சிக்கனு, வடை, இதோட மசாலா. அது என்னது? ஸ்வீட்டு, பிரெட் அல்வா எல்லாமே இருக்குது. இந்த ஹோட்டல் எங்கே இருக்குதுன்னா ரம்ஜான் பிரியாணின்னு இங்கே டிஸ்ட்ரிக்ட்டு சின்ன மசூதி எதிர்க்கே இருக்குது. அதான் சின்ன மசூதி. இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டு, இந்த ரம்ஜானுக்காக இந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டெல்லாம் நம்ம கவர் பண்ணிகிட்ருக்கோம் இஃப்தாருக்காக. அதுதான் இது. இது என்னதுப்பா? சிக்கன். என்ன சிக்கன் ஐட்டம்? இது என்ன? பிக் ஸ்ட்ரீட்டில் இருக்குது ஜம்ஜம் பிரியாணி கடை, அங்கே தான்.